இந்த ஹோம்மேட் காஃப் சிரப் பண்ணுறதுக்கு 5-6 கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன். இந்த இலையெல்லாம் நல்லா கழுவிட்டு துணியை வச்சு ஈரத்தை தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி தவால மிதமான தீயில ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த இலையெல்லாம் ஒரு பக்கம் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்திலேயே கலர் நல்லா மாறி வரும். இலையில தண்ணி நல்லா விட்டு வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பை அமர்த்திக்கலாம். நம்ம சூடு பண்ண இலையெல்லாம் இப்போ நல்லா நச்சு சாறு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த சாறு 1 ஸ்பூன் அளவு கிடைச்சா போதும். இப்போ இதோட கொஞ்சமா தேன் கலந்துட்டு 1 வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். 1 வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு தேன் சேர்க்கக்கூடாது. இந்த சாறு குழந்தைங்களுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொடுத்தா போதும். நீங்கள் சங்கில் இல்லை ஸ்பூனில் இல்லை வெதுவெதுப்பான தண்ணி மிக்ஸ் பண்ணி டம்ளர்லையும் கொடுத்துக்கலாம். இது குழந்தைங்களுக்கு உடம்புக்கு சூடு கொடுத்து சளியை நல்லா அறுத்து விடும். ரொம்ப சளி இருக்க நேரத்தில் காலையில் 1 டேபிள் ஸ்பூன், சாயந்தரம் 1 டேபிள் ஸ்பூன் அப்படின்னு கொடுத்துக்கலாம். 6 மாதத்துக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த சாறு கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்கும்போது கொஞ்சமாக கொடுங்க, போக போக அளவு அதிகப்படுத்திக்கோங்க. இந்த ஹோம்மேட் காஃப் சிரப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை பாய்.